வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்திங்கன்னா சுராஜ் 855 எஃப்இ மாடல் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயரும் பார்த்திங்கன்னா 2012 மாடலுங்க. ஹெச்பி கேரியர்னு பார்க்கும்போது 55 ஹெச்பி கேரியரில் வருது. பவர் ஸ்டியரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டுவல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா பம்பர் இல்லைங்க, டாப் இல்லை, ஊக்கு பெட்டு இல்லைங்க, கை செட்டு சைடு செயின் மட்டும்தான் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் ஒரிஜினல் டயருங்க, கார் டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்திங்கன்னா ஒரிஜினல் டயர் தான், ஒரு 30% கண்டிஷனில் இருக்குங்க. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் மட்டும் கரண்டில் இல்லைங்க, எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா cheyyar பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராச்சும் வந்திருந்தீங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 2,70,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நேரில் போய் பார்க்கும்போது முன்ன பின்ன பார்த்து பேசிக்கலாம். வண்டி இருக்க லொக்கேஷன் cheyyarல இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.